guys, welcome to my channel. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இனிமேல் புது வீடியோஸ்லாம் போடுவோம், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து வெள்ளோடு பேர்ட்ஸ் சாங்சுரிக்கு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மேட்டுக்கடையிலேருந்து ரைட் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டரில் இந்த பேர்ட்ஸ் சென்ச்சுரிஸ் இருக்குது. இதை நாங்கள் உள்ளே போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோ தான் இது. நிறையா ஃபோட்டோஸெல்லாம் எடுத்தோம், நிறையா பேர்ட்ஸ் படங்கள்லாம் பார்த்தோம். அந்த பக்கம் வந்து ஒரு புழை மாதிரி தண்ணி காயில் மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க, நல்லா க்ளீனாக இருந்தது. எந்த சேர்லனாலும் போய் உட்காரலாம், அந்த மாதிரி இருந்தது. நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சுன்னா பொதுவாக போய் எல்லாம் பெஞ்சுகள்லாம் போய் உட்கார முடியாது. ஆனால் இந்த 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 இடத்துல அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. அந்த பெஞ்செல்லாம் அவ்வளோ சுத்தமாக இருந்தது. அப்புறம் நானும் ஜெஸ்வினும் ஊஞ்சல் ஆடினோம். என்ன வந்து நிமிஷம் அவங்க போய் எனக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர போயிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் கொஞ்சம் நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தோம். ரொம்ப நாளாச்சு ஊஞ்சல் ஆடி. நீ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற, நீ என் கூட ஸ்லோவாக வரணும், அப்போ தான் எங்கள் வீடியோ கரெக்டாக வரும். ஹாய் கைஸ். நானும் எங்கள் அம்மாவும் ஊஞ்சல் ஆடுறோம். ரொம்ப வருஷம் ஆச்சு ஊஞ்சல் ஆடி. உங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வராங்க. வித்தியாசமா இருக்கு. சாக்லேட். உனக்கு சாக்லேட்டா? பிடிக்கிறது தானே. அந்த சீட் பண்ணுங்க. போட்டோ எடுக்கிறீங்களா இல்லையா? போக்கருமா.
அதுக்கு பின்னாடி பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி சூப்பராக இருந்துச்சு இந்த இடம் பார்க்குறதுக்கு. இது நம்ம வந்து ரோட்டா இல்லையா? வேறு ஏய், வாய் வைக்காதல, முகத்தை வைக்காத. கம்மாவாப்பா அது? குளம்மா? இங்க இருந்து தான் அந்த தண்ணி போச்சுன்னு நினைக்கிறேன். வா, போட் இருக்கு பாருங்க. ஸ்கூலில் இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.